Hello everyone, welcome back to Tamil Voice Memo. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா Chainsaw Man Season 1 Episode 11 தான் பார்க்க போறோம். இந்த எபிசோடோட பேர் வந்து மிஷன் ஸ்டார்ட்ஸ். நீங்க வந்து போன எபிசோட்லாம் இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதை முதல்ல போய் பார்த்துட்டு வந்துருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன். நம்ம வாங்க டைம் வேஸ்ட் பண்ண வீடியோக்குள்ள போயிடலாம். 11th எபிசோட் ஸ்டார்டிங் நமக்கு என்ன காட்டுறாங்கன்னா, போன எபிசோட்ல வந்து டென்டோ யுத்தாரை வந்து ஆக்கியை ஒரு பிளேஸுக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க டெவில் கூட கான்ட்ராக்ட் பண்ண. அதுக்கப்புறம் இங்கே வந்து நமக்கு ஆக்கி வந்து ஃபியூச்சர் டெவில் கூட கான்ட்ராக்ட் பண்ண ஒரு ரூம்குள்ளே போயிருப்பான். அங்கே வந்து ஃபியூச்சர் டெவில் வந்து ஃபியூச்சர் தான் ரூல் பண்ண போகுது, ஃபியூச்சர் தான் ரூல் பண்ண போகுதுன்னு அப்படியே பாட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து ஆக்கி முன்னாடி நிற்கிது. அதுக்கப்புறம் ஆக்கியை பார்த்து நீனும் சொல்லு ஃபியூச்சர் தான் ரூல் பண்ண போகுது அப்படின்னு பாட்டு பாட சொல்லுது. அதுக்கு ஆக்கி சொல்கிறான், நான் வந்து இங்கே உங்க கூட கான்ட்ராக்ட் வைக்க வந்திருக்கேன், உனக்கு அந்த கான்ட்ராக்ட் பதிலாக என்ன வேணும் அப்படின்னு கேளுன்னு அதை டெவிலை பார்த்து கேட்குறேன். அந்த டெவிலுக்கு வந்து ஆக்கியோட ஆட்டிடியூட் சுத்தமாக பிடிக்கல. அந்த டெவில் சொல்லுது, ஃபஸ்ட்டு வந்து உன்னோட ஃப்யூச்சர் என்னை பார்க்க விடு, இங்கே வந்து என் வயிற்றுக்குள்ளே தலையை விடு அப்படின்னு அந்த டெவில் சொல்லுது. அதுக்கு ஆக்கியும் போய் தலையை விடுறான். அதுக்கப்புறம் அந்த டெவில் வந்து ஆக்கியோட ஃப்யூச்சரை பார்த்துட்டு, ஓகே நான் வந்து உன்னோட ரைட் கண்ணுக்குள்ளே இருப்பேன், நீ வந்து என்னோடய பவர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அது கேட்ட ஆக்கி வந்து அவ்வளோதானா, வேறு எதுவும் வேணாமா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த டெவில் சொல்லுது, அதுக்கு ரீசன் இருக்குது, ஏன்னா அவனோட டெத்து வந்து ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போகுது, எனக்கு வந்து என்னோடய டார்கெட்ஸ் எல்லாத்தையும் கொல்லணும், அவ்வளோதான், இங்கே என் கண்ணுக்குள்ளே வந்து உட்காரு அப்படின்னு ஆக்கி சொல்கிறான். அதுக்கப்புறம் நமக்கு வந்து இங்கே காட்டுறாங்க டென்ஜி பவரோட ட்ரைனிங்கில் கிஷிபே போட்டு பொழந்து எடுத்துக்கார போல். அப்புறமா சொல்கிறாரு, இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் 10 மார்க்ஸ் தரேன் அந்த நீங்கள் பண்ண மூவ்ஸ்க்காக. என்னென்னா டென்ஜியும் பவரும் சேர்ந்து கிஷிபே ஒரு மூஞ்சியில் ஒரு கோடு போட்டாங்க போல், அதுக்காக 10 மார்க்ஸ் தராரு அவர். அதுக்கப்புறம் இனிமேல் ட்ரைனிங் வந்து டெய்லி கிடையாது, வீக்லி ஒன்ஸ் வச்சுக்கலாம், ஏன்னா இதே உங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, உங்களோட மைண்டை வந்து எப்போவுமே கூலாக வச்சுக்கோங்க, என்ன ஹையான சுச்சுவேஷன் இருந்தாலும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன வெப்பன்ஸ் கிடைக்குதோ அதெல்லாம் கிராப் பண்ணிக்கோங்க, அது வந்து பேட்டில் யூஸ் பண்ண கற்றுக்கோங்க அப்படின்னு கிஷிபே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாரு, நாளைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ரியல் காம்பேட் பேட்டிலில் ட்ரைனிங் பண்ண போகிறோம். அது யார் கூடனா கட்டானா மேன் கூட, அக்கேனி கூட, அந்த ஸ்னேக் டெவிலை கூட்டிகிட்டு வந்தாலும் அவ கூட. நாளைக்கு வந்து மொத்த டிவிஷன் 4ம் அந்த டெவில்ஸ் கூட சண்டை போடுவோம், நீங்கள் வந்து தோத்துட்டிங்கன்னா உங்களை நாங்கள் டிஸ்போஸ் பண்ணிடுவோம், அங்கேயே உங்கள் லைஃப்பை முடிச்சிடுவோம், நானே உங்களை முடிச்சிடுவேன் அப்படின்னு கிஷிபே சொல்கிறாரு. அதுக்கு வந்து டென்ஜி சொல்கிறேன், எனக்கு அந்த சான்ஸ் கிடச்சா நான் உங்களை மன்னிச்சு விட்டுருவேன், ஏன்னா நீங்கள் வந்து என்னை இவ்வளோ ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க, உங்களால் நான் வந்து இப்போது நிறையவே டெவலை கொள்ளுவேன், நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்னு டென்ஜி சொல்கிறான். அதுக்கப்புறம் இங்கே நமக்கு சீன் கட் பண்ணுறாங்க. அப்புறம் கிஷிபே வந்து மிஸ் மாக்கிமாவை பார்க்க போகிறாரு. இங்கே வந்து மாக்கிமா வந்து கிஷிபேக்கு தேங்க் பண்ணுறாரு. தேங்க்யூ, நீங்கள் வந்து ரொம்பவே பிஸி ஷெட்யூலில் வந்து டென்ஜி பவருக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கீங்க, அதுக்கு வந்து ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்கிறா. அது கிஷிபே சொல்கிறாரு, நான் வந்து அவங்க கூட ரொம்பவே பேசிட்டேன். அப்புறம் வந்து சொல்கிறாரு, நான் வந்து ட்ரெயின் பண்ண எல்லா டெவில் ஹண்டர்ஸும் இறந்து போயிட்டாங்க, அதனால நான் வந்து ரொம்பவே குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த 2 பேர் இறந்து போயிட்டா எனக்கு ஒன்றும் அவ்வளோ இது இருக்காது, ஆனால் நான் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அட்டாச் ஆக ஆரம்பிச்சிட்டேன் அவங்க கூட அப்படின்னு கிஷிபே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மாக்கிமா வந்து கேட்குறா, நீங்கள் எதுக்கு என்னை கூப்பிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்குறா. அதுக்கு வந்து கிஷிபே சொல்கிறாரு, டிவிஷன் மேலே அட்டாக் ஆனது வந்து பப்ளிக் சேஃப்டிக்கு முன்னாடியே தெரியும்னு எனக்கு தெரியும், உனக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு கிஷிபே சொல்கிறாரு. அதுக்கு மாக்கிமா சொல்கிறா, என்ன கூட தான் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு கிஷிபே, அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை, நிறையவே டெவில் ஹண்டர்ஸ் இறந்து போயிருக்காங்க, அதுக்கப்புறம் நீ வந்து இதெல்லாம் ஹியூமனிட்டிக்காக பண்ணாதான் இப்படிலாம் நடக்குது. அப்புறம் அதுக்கு மாக்கிமா சொல்கிறா, நான் வந்து டெவில்ஸ் கிட்ட இருந்து ஹியூமன் எல்லாத்தையும் காப்பாற்ற தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. எங்களோட இன்னொரு ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆச்சுன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக பப்ளிக் ரெக்கார்டில் வந்து ஐகான் ஆயிடுவோம், அதுக்கப்புறம் அதுலேருந்து நமக்கு வந்து நிறைய ஃப்ரீடம் கிடைக்கும், அதன் மூலமாக நம்ம வந்து நிறைய ஹியூமன்ஸை காப்பாற்றலாம் டெவில்ஸ் கிட்ட இருந்து அப்படின்னு சொல்கிறா. இதெல்லாம் கேட்டுட்டு கிஷிபே வந்து பொய் சொல்லாத அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து அக்கானே கட்டானா மேனை காட்டுறாங்க. அவங்க ஆளுங்க எல்லாருமே அவங்க 2 பேரையும் சேஃபாக வைக்கிற மாதிரி ஒரு இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அக்கானே சொல்கிறா, மாக்கிமா வந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஜப்பானில் எந்த இடமே எங்களுக்கு சேஃப் இல்லை, நாங்கள் இங்கேயே இருக்கிறோம், இங்கேயே சேஃபாக, அவங்க வந்து எங்களை அட்டாக் பண்ணால் நாங்கள் வந்து திருப்பி இங்கேருந்து அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறா. அது கட்டானா மேன் சொல்கிறான், எங்கள் தாத்தா வந்து உயிரோடு இருந்திருந்தால் என்னை இப்படி விட்டுருக்க மாட்டார். அப்புறம் வந்து அந்த டென்ஜி அவன் இன்னும் உயிரோடு இருக்கான் ஸ்பெஷல் டிவிஷன் 4 கூட, நெக்ஸ்ட் டைம் வந்து நான் டென்ஜியோட ஹார்ட்டை கண்டிப்பாக கொண்டு வருவேன். அதுக்கப்புறம் அக்கேனே சொல்கிறா, கட்டானா மேனை பற்றி கவலைப்படாதீங்க, அவன் செத்து போனால் உயிரோடு வந்துடுவான், உங்களை பற்றி கவலைப்படுங்க, உங்களை எதுவும் கடிச்சிடக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்கிறான். இவங்களே எது கடிக்கணும் அப்படின்னு முடிக்கிறாங்க. அப்போ வந்து கட்டானா மேன் வந்து சொல்கிறான், என்னோட தாத்தா வந்து எனக்காக ஒன்று விட்டுட்டு போயிருக்காரு, பெரிய சீக்ரெட் அது. இப்போ வந்து கட்டானா மேன் வந்து ஒரு இது ரிவீல் பண்ணுறா, அவரோட தாத்தா வந்து யக்கூசா கூட இருந்தார்ல, அப்போ வந்து ஜாம்பி டெவில் கூட ஒரு டீல் போட்டிருப்பார். அப்போ வந்து ஜாம்பிஸ்லாம் இருந்திருப்பாங்க, அந்த ஜாம்பி டெவிலால் கர்ஸ்டான ஜாம்பி வந்து இன்னும் கீழே தான் இருக்காங்க, அதை வந்து கட்டானா மேன் வந்து சொல்கிறான். அதுக்கப்புறம் அக்கேனி சொல்கிறா, இதை வச்சு தான் நம்ம வந்து டிவிஷன் 4 அட்டாக் பண்ண போகிறோம், அவங்கள கொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் இங்கே ஆக்கி டென்டோ யுத்தாராவை தான் காட்டுறாங்க, காரில் இருக்காங்க. அப்போ வந்து யுத்தாரா சொல்கிறான், இன்றைக்கே நாங்கள் வந்து குவைட்டோ ரிட்டர்ன் ஆகிறோம், அதுக்கப்புறம் நம்ம இனிமேல் மீட் பண்ணவே முடியாது, நான் வந்து உன்ட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு யோசிச்சேன் ஆக்கி, நீ வந்து கண்டவில் தேடிட்டு இருக்கீல்ல, கண்டவில் கொல்லணும்னு யோசிக்கிறீல்ல,
கண்டவல் வந்து உன்னால் கொல்ல முடியும்னு யோசிக்கிறியா? கண்டவல் வந்து இந்த வேர்ல்டில் பல லட்சம் பேர் கொண்டு இருக்குது. அதுக்கப்புறம் டெண்டோ தவிர நாங்கள் 2 பேரும் கண்டவலால் தான் நாங்கள் டெவில் ஹண்டிங்கே வந்தோம். ஆனால் நாங்கள் அந்த மாதிரிலாம் கனவு காண மாட்டோம் கண்டவலை கொல்கிற மாதிரி. ஏன்னா கண்டவலை கொல்ல முடியாதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், அது ரொம்பவே ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் கேட்டுட்டு ஆக்கி சொல்கிறான், நீங்கள் வந்து என்ன வேணால் சொல்லிக்கோங்க, ஆனால் நான் வந்து கண்டவலை கொல்ல கண்டிப்பாக முயற்சி பண்ணுவேன். ஆனால் நான் வந்து கொல்லாட்டி நீங்கள் வந்து என்னோட டெத்தில் வந்து நீங்கள் சிரிக்கலாம் அப்படின்னு. யுத்தாரோ வந்து ஆக்கியை வந்து ஹெட் குவார்ட்டர்ஸில் ட்ராப் பண்ணிட்டு ஒரு ட்ரிங்க் கொடுத்துட்டு, நான் வந்து உன்னோட சைடு தான், நான் வந்து உன்னை சப்போர்ட் பண்ணுறேன், ஆனால் ஸ்பெஷல் டிவிஷனில் வந்து எல்லாருமே கிறுக்காக இருக்காங்க, நீ அப்படி ஆயிடாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் நமக்கு வந்து மாக்கிமா வந்து இங்கே யகுசாவோட கரண்ட் பாஸ் கூட பேசிகிட்டு இருக்கான். அந்த பாஸ் வந்து மாக்கிமா பார்த்து சொல்கிறான், டிவிஷன் 4 மேலே அட்டாக் ஆனது நாங்கள் இல்லை, அது வந்து அகேனிங்கிற ஒரு பொண்ணு, அவள் வந்து கேங் மெம்பர்ஸ் எல்லாமே கண்டவல் கூட டீல் பண்ண வச்சுட்டு அட்டாக் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு வந்து மாக்கிமா என்ன மாதிரியான டீல்னு கேட்குறா. அப்போ பாஸ் சொல்கிறான், கண்டவல் வந்து எங்களுக்கு நிறையவே கன்ஸ் புல்லட்ஸ்ன்னு தந்தான், அதுக்கு வந்துலாம் நாங்கள் வந்து 20,000 yen கொடுத்தோம், பார்த்தீங்களா இது வந்து எவ்வளோ கேவலமான விஷயமா இருக்குது, டெவில் கூட காசு தேவை ஏற்படுது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மாக்கியமாக சொல்கிறா, ஒரு பேப்பரை கட்டிட்டு இந்த பேப்பரில் வந்து அந்த கேங்கோட எல்லா பேரையும் எழுதி கொடுங்க அப்படின்னு. அதுக்கு அந்த பாஸும் ஒத்துக்கிறான். அதுக்கப்புறம் மாக்கியமாக சொல்கிறா, அந்த கேங் மட்டும் இல்லை, யார் யார் கண்டவில் கூட டீல் வச்சுருக்காங்களோ அந்த எல்லா கேங்கோட பேரும் எங்களுக்கு எழுதி கொடுங்க அப்படி. இதை கேட்டு அந்த பாஸ் சொல்கிறான், இது வந்து முட்டாள்தனம், இந்த மாதிரி நான் பண்ணேன்னா 2 கேங்ஸ்குள்ளோட சண்டை வரும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு மாக்கியமாக சொல்கிறா, இதில் தான் மக்களோட நல்லது இருக்குது அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்ட பாஸ் வந்து, நீங்கள் எப்போயாவது நெசசரி ஈவில் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாங்கள் வந்து எங்களோட தேவைக்காக 2 பேர்த்தையும் அடித்து கொண்டுக்கிட்டோன்னா ஜப்பான் வந்து மாஃபியாக்காக ஓப்பன் ஆயிரும், ரஷ்யன் மாஃபியா அப்புறம் சைனா மாஃபியா வந்து ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஜப்பானுக்குள்ளே இறங்குறதுக்கு, நாங்கள் வந்து அவங்களுக்கு தடுத்து வச்சுருக்கோம், அதுக்காக நீங்கள் ரொம்பவே எங்களை தேங்க் பண்ணணும், நாங்களாம் அவங்க முன்னாடி ஒரு இது கூட இல்லை, அவங்க வந்து ரொம்பவே பவர்ஃபுல் அப்படின்னு பாஸ் சொல்கிறான். அப்புறம் மாக்கிமா வந்து ஒரு கவரை வந்து அப்படியே பாஸ் கிட்ட கொடுக்குறா. கொடுத்துட்டு, இது காசு இல்லை, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பொருள், எனக்கு இல்லை, இங்கே இப்போ நிற்கிறவங்களோடது, அவங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அம்மா பாட்டி தாத்தா எல்லாத்தோட கண்ணும் இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் பாஸ் அதை வாங்கிட்டு பார்க்குறான், அதுக்குள்ள உண்மையிலே கண்ணு இருக்குது, அதை பார்த்து ஷாக் ஆகிடுறான் பாஸ். அப்படின்னு சொல்லிட்டு மாக்கியமா சொல்கிறா, பப்ளிக் சேஃப்டியிலேருந்து ஒரு ஆள் இருக்கார், அது வந்து இந்த கண்ணை எங்கேருந்து எடுத்தாரோ அதை அங்கேயே வச்சிருவார் ப்ராப்பராக அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் அங்கே ஒருத்தன் வந்து மாக்கிமாவோட ஷோல்டரை பிடிச்சி மாக்கிமாவை குத்த வரான். அப்போ வந்து மாக்கிமா வந்து அவன் கண்ணில் பார்க்குறா பாருங்க, அங்கேயே அவனுக்கு வந்து மூக்கில் ரத்தம் வந்துடுது. அப்புறம் அங்கேயே அவன் செத்துடுறான். அப்புறம் மாக்கிமா எந்திரிச்சு பாஸை பார்த்து சொல்கிறா, நெசசரி ஈவில் வந்து உங்களுக்கு ஒரு காரணம் தான், நீங்கள் பண்ணுற தப்பை மறைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் நமக்கு வந்து கட்டானா மேன் ஒளிஞ்சிருந்த பில்டிங்கை தான் காட்டுறாங்க. அங்கேயே வந்து போலீஸ் அப்புறம் ஸ்பெஷல் டிவிஷன் எல்லாருமே அப்படியே கீழே கவர் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து அட்டாக் பண்ண ரொம்பவே ரெடியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம கட்டானா மேனையும் அகேனியை காட்டுறாங்க. அவங்க 2 பேர் கூட அட்டாக் பண்ண ரெடியாகவே இருக்காங்க. டெஞ்சியோட ஹார்ட் எடுக்கிறது தான் அவங்க ரொம்பவே மோட்டிவாக இருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து கீழே டெஞ்சியும் பவர் காட்டுறாங்க. அங்கே கெபோனியும் வந்துட்டா. டெஞ்சி பவர் வந்து ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, ஏன்னா அவங்களோட ட்ரைனிங் அப்படின்னு சொல்கிறாங்க, கிஷிபே கொடுத்த ட்ரைனிங்னால. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஆக்கி வந்து கிஷிபேட்ட என்ன பிளான் இன்றைக்கி அப்படின்னு கேட்குறான். அதுக்கு கிஷிபே சொல்கிறாரு, எந்த பிளானும் கிடையாது, மொத்த ஸ்பெஷல் டிவிஷனும் உள்ளே போகும், உள்ளே போய் அட்டாக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் எல்லாருமே பில்டிங்குள்ளே போயிடுறாங்க. அப்புறம் கிஷிபே வந்து போலீஸ்கிட்ட போய் சொல்கிறாரு, டிவிஷன் 2வும் போலீஸும் பேஸ்மெண்ட்டையும் ஃபஸ்ட் ஃப்ளோரையும் சீல் பண்ணி வைங்க, அதுக்கப்புறம் மற்றவங்கள வந்து டிவிஷன் 4 வந்து பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் கிஷிபே சொல்கிறாரு, நீங்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும், டிவிஷன் 4ல் இருக்கவங்க யாருமே மனுஷங்க இல்லை, எல்லாருமே ஃபெயின் டெவில் அந்த மாதிரி தான், அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும், ஏன்னா அவங்க வந்து இந்த சிட்டிக்குள்ளே தப்பிச்சு போயிட்டா அவங்க டெவில்ஸோட ரொம்பவே அதிகமாக டேமேஜ் பண்ணுவாங்க அப்படின்னு கிஷிபே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கிஷிபே வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாரு, நீங்களும் இந்த டெவில்ஸை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, டெவில் ஹண்டர்ஸை பற்றி, ஏதாவது பிரச்சனை வந்தால் நீங்களும் அவங்க கூட சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு வந்து ஷார்க் ஃபெயிண்ட், இவன் பேர் வந்து பீம், இவன் வந்து ஷார்க் மாதிரி தண்ணியில் நீந்துற மாதிரி, இவனால் செவரு தர எது வேணாலும் இவனால் நீந்த முடியும் அதில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவனோட வாயை வந்து ஷார்க் மாதிரி அப்பப்போ யூஸ் பண்ணிக்குவான். அப்படியே ஒரு ஜாம்பியை கடிக்க போகிறான். அப்போ வந்து அங்கே ஹுடி போட்டிருக்காலையும் கடிக்க போகிறான். அந்த ஹுடி போட்டிருக்கால அப்படியே எட்டி வாயிலே விட்டுறான் ஒன்று. அந்த ஷார்க் ஃபெயிண்ட் வந்து அப்படியே கீழே போய் விழுந்துருது. இவன் யாருன்னா வயலன்ஸ் ஃபெயிண்ட், இவன் பேர் வந்து கல்கலி. டெவில்லேருந்து ஃபெயிண்டாக மாறினதுக்கப்புறமும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கான், ஆனால் டெவில்லேருந்து ஃபெயிண்டாக மாறும்போது கொஞ்சம் வீக் ஆவாங்க அப்படின்னு கிஷிபே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நமக்கு ஸ்பைடர் கேர்ள்னு ஒருத்தரை காட்டுறாங்க. இவ வந்து ஸ்பைடர் டெவில், இவ பேர் வந்து பிரின்சி. இவ வந்து எப்போவுமே நார்மலாக ஹியூமன் மாதிரி இருப்பாள். ஹியூமன் மாதிரி இருக்க டெவில் தான் ரொம்பவே ஃப்ரெண்ட்லியான டெவில்னு சொல்கிறாரு. ஆனால் அவள் வந்து ஒரு அப்படியே ஜாம்பியை கொண்டுட்டு அப்படியே ஒரு ஹெட்டு உருண்டு போய் ஒரு பையன் காலில் விழுவுது. அந்த பையன் சொல்கிறான், என்னோட ஷூ அழுக்காக்கிடுச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெட்டு எடுத்து அப்படியே கடிக்கிறான். இவன் பேர் என்னன்னா, இவன் வந்து ஏஞ்சல் டெவில். இவனை பார்த்து எதுவும் பயப்படாது, ஆனால் இவன் வந்து இவனை யாராவது தொட்டாங்கன்னா அவங்களோட லைஃப் ஸ்பேன் வந்து ரொம்பவே கம்மியாயிரும் அப்படின்னு கிஷிபே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஆக்கி வந்து
வந்து அவன் கத்தியை வச்சு எல்லா ஜாம்பிஸையும் அவன் கொண்டுட்டு இருக்கான். அப்போ வந்து ஏஞ்சல் டெவில் வந்து ஆக்கியை பார்த்து எனக்கு ஹேண்ட் கர்ச்சீஃப் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு ஆக்கி பக்கத்தில் வந்து ஹேண்ட் கர்ச்சீஃப் கொடுக்குறான். அதை பார்த்து ஏஞ்சல் டெவில் ஷாக் ஆகிட்டு கேட்குறா, நீ வந்து இவ்வளோ க்ளோஸாக இருக்க உனக்கு பயம் இல்லையா, நான் வந்து உன்னோட லைஃப் ஸ்பேனை வந்து கம்மி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ஆக்கி சொல்கிறா, நான் இன்னும் உன்னை தொடவே இல்லை, உன்னை தொட்டால் தான் அப்படி நடக்கும் அப்படின்னு ஆக்கி சொல்கிறான். அதுக்கப்புறம் அங்கே ஒருத்தன் வந்து ஆக்கியை சுட பார்க்குறான். அப்படி ஏஞ்சல் டெவில் அதோட ஃபெதர்ஸும் விங்ஸை வச்சு அப்படியே காப்பாற்றிடுறா. அதுக்கப்புறம் அதுக்கு ஆக்கி சொல்கிறான், இந்த பாடியை தூக்கிட்டு போய் வெளியே போட அப்படின்னு ஆக்கி வந்து ஆர்டர் போகிறான். இது வந்து ஏஞ்சலுக்கு கொஞ்சமே பிடிக்கல. இருந்தாலும் சண்டை போடுறது போல் இது பண்ணுறது நல்லதுன்னு நினச்சி அவள் பண்ணுறா. அதுக்கப்புறம் ஆக்கி வந்து டெஞ்சி பவர்கிட்ட சொல்கிறான், இவங்கெல்லாம் இந்த ஜாம்பிஸை வந்து சண்டை போட்டு பார்த்துக்குவாங்க, நம்ம வந்து அந்த கட்டான மேனையும் அந்த அக்கேனியையும் போய் கொல்லலாம், வா போகலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு டெஞ்சி வந்து அவங்க எங்கே இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஆக்கியை வந்து தெரியாது, நம்ம போய் தேடணும் அப்படின்னு ஆக்கி சொல்கிறான். இப்போ எல்லாருமே தனித்தனியாக போய் தேடலாம், அப்போ தான் சீக்கிரமாக முடியும் அப்படின்னு ஆக்கி சொல்லிட்டு ஆக்கி தனியாக வந்து தேடிட்டு இருக்கான். அப்போ வந்து ஆக்கி சண்டை போட ஒருத்தன் வரான். அவனை ஆக்கி அப்படியே அடித்து போட்டு அப்படியே அவன் முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மூக்குலேருந்து அப்படியே ரத்தம் வருது. அப்படியே அவங்க எல்லாருமே செத்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு இங்கே வந்து மலையில் வந்து மாக்கிமாவை காட்டுறாங்க. ஏன்னா அந்த யாக்குசாவோட பாஸ் வந்து அந்த பேர் எல்லாமே எழுதி கொடுத்துட்டான் போல், அதுதான் மாக்கிமாவோட பவர் யூஸ் பண்ணி அவள் எல்லாத்தையும் கொண்டுட்டான். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஆக்கி வந்து அக்கேனியை கண்டுபிடிச்சிடுறான். அக்கேனியை வந்து ஸ்னேக் டெவில்கிட்ட சொல்லுது, அந்த கோஸ்ட் டெவில் வந்து வெளியேடு அப்படின்னு சொல்லுது. அந்த கோஸ்ட் டெவில் அப்படியே வந்து நிற்கிது. அது வந்து கோஸ்ட் டெவில் வந்து ஃபுல்லாகவே அக்கேனியோட கண்ட்ரோலில் இருக்குது. அக்கானே வந்து கோஸ்ட் டெவிலுக்கு வந்து ஆர்டர் போடுறா, ஆக்கியை வந்து கொன்னுரு அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ஆக்கி வந்து அந்த ஸ்வாட் எடுத்து அப்படியே கிழிச்சிக்கிட்டே சண்டை போட்டுட்டு இருக்கான் அந்த கோஸ்ட் டெவில் கூட. அப்போ வந்து ஆக்கியை வந்து ஃபியூச்சர் டெவிலோட பவர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கான் கண்ணில் இருந்து. அந்த கோஸ்ட் டெவில் வந்து அட்டாக் பண்ணுறது வந்து ஆக்கிக்கு முன்னாடியே தெரிஞ்சுது. அதை வச்சு அவன் கால்குலேட் பண்ணி கோஸ்ட் டெவில் அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே அந்த சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கோஸ்ட் டெவில் வந்து ஒரு அட்டாக்ல வந்து ஆக்கி அப்படியே பிடிச்சிருது. அப்படியே பிடிச்சி கழுத்தை பிடிச்சி தூக்கிடுது. அப்போ வந்து அக்கேனியை வந்து கோஸ்ட் டெவிலை பார்த்து சொல்கிறா, அதே மாதிரி அவனை கழுத்தை நெரிச்சு கொன்னுரு அப்படின்னு அக்கேனியை சொல்கிறா. இங்கே நமக்கு இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். ஆக்கி வந்து உயிர் கொலை பண்ண மாட்டானா, அப்புறம் கட்டானா மேனுக்கும் டிவிஷனுக்கும் நடக்கிற சண்டையில் யார் ஜெயிப்பான்னு பார்க்கலாம். நமக்கு இன்னும் கண்டவில் காட்டவே இல்லை. இன்னும் ஒரே ஒரு எபிசோட் தான் பேலன்ஸ் இருக்குது. கண்டவில் காட்டுவாங்களா இல்லையா நம்ம பார்க்கலாம். நாளைக்கு வந்து உங்களை இன்னொரு எபிசோடில் பார்க்குறேன். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐகானை கிளிக் பண்ணாதவங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அகைன் தமிழ் வாய்ஸ் மீமோ.